ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் அரிதாஸ், சிவில் இன்ஜினியர் ஃப்ரம் காஞ்சிபுரம். இன்றைக்கி நம்ம ஆவடி சைடு வந்திருக்கோம். பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி காலம் ஜல்லி ஒர்க் நடந்துகிட்ருக்கு, அதை பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலம் ஜல்லி ஒர்க் நடக்குது. இதுக்கு 1 day பிஃபோராக வந்து ஷூ ஷார்ட்டர் காலம் ஷூன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஹேங்கிள் மாதிரி இருக்கும், ஸ்கொயர் ஹேங்கிள். அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காலம் பொசிஷன் வந்து மாறாமல் இருக்கிறதுக்காக அதை ஃபிக்ஸ் பண்ணுவோம். அது ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதோட இமேஜ் நான் அட்டாச் பண்ணுறேன். அது ஃபிக்ஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து இந்த காலம் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த காலம் பாக்ஸ் வந்து இது 4 சைடு வந்து பிளேட் மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா சாதாரண பலகை கட்டுவலை போட்டுட்டு அதுக்கப்புறம் பலகை வச்சு அடிப்பாங்க. பலகை வச்சு அடிக்கிறதுனால என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, நம்ம ஜல்லி போடும்போது நம்மக்கிட்ட இருக்கிற நமக்கு ஜல்லி போடும்போது ஜல்லி இருக்க பாலில் அந்த பலகை இழுத்துக்கும். நம்ம ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்கும் ரிசல்ட் கிடைக்காது. அதனால் இந்த காலம் பாக்ஸ், இந்த இரும்பு பாக்ஸை யூஸ் பண்ணி போகிறதுனால நம்ம ரிசல்ட் 100% கிடைக்கும். அடுத்து ஜல்லி போடும்போது நம்ம வந்து உள்ளே வந்து நல்லா அந்த ஜல்லி போடும்போது உள்ளே அந்த வைப்ரேட் மிஷின், அந்த எல்லோ கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வைப்ரேட் மிஷின். அதை வைப்ரேட் மிஷின் போட்டு நான் பேக் பண்ணும்போது உள்ளே இருக்க வாய்ட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி அந்த அணிக்கம் வராமல் 100% ரிசல்ட்டோடு நமக்கு அது கிடைக்கும். பாக்ஸை பிரிக்கும்போது அந்த அணிக்கம் சின்ன ஜல்லி கேப்பு, பால் சரியாக பேக் இல்லாமல் இருக்கிறது, நடுவில் வாய்ட்ஸ் இருக்கிறது, ஜல்லி போய் ஃபுல்லாக ஃபில் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கு நம்ம வைப்ரேட் மிஷின் போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இது தவிர்த்து இது எக்ஸ்ட்ரா நம்ம கொஞ்சம் கூடுதலாக நம்ம பேக் பண்ணணும்னு விருப்பப்படுந்தால் சுற்றி வச்சு நல்லா 4 பக்கம் சைடில் நம்ம அடிக்கும்போது அது பாக்ஸ் அடிக்கும்போது நல்லா பேக் ஆகும். நம்ம ஜல்லி வந்து M20 கிரேட் யூஸ் பண்ணுறோம். 1:1.5:3, அதாவது 1 மடங்கு மண்ணுனா 1.5 மடங்கு, 1 மடங்கு சிமெண்ட்டு, 1.5 மடங்கு மண், 3 மடங்கு ஜல்லி. இந்த ரேஷியோ யூஸ் பண்ணி நாங்கள் ஜல்லி போடுறோம். உங்கள் ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் என்ன ரேஷியோ கொடுத்துருக்காரோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் போடலாம். அந்த வைப்ரேட் மிஷின் போகிறத பாருங்கள். அந்த ராடு மாதிரி, அந்த நீடல் மாதிரி உள்ளே போயிட்டு கிட்டத்தட்ட நம்ம அந்த மிஷின் போட்டிங்கன்னா நல்லா வைப்ரேட் ஆகும். அதனால் ஃபுல்லாக இருக்க நல்லா வைப்ரேஷன் உண்டாக்கி அந்த உள்ளே இருக்க வாய்ட்ஸ் எல்லாமே கேப் எல்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணி நமக்கு ரிசல்ட் 100% ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட் நமக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். நம்ம காலம் எல்லாமே வந்து 9 feet பாக்ஸ் வச்சுருக்கோம். இங்கே மட்டும் இந்த படிக்கட்டாண்ட மிட்லாண்டிங் அந்த இந்த படிக்கட்டாண்ட பார்த்திங்கன்னா அவுட்டரில் பார்த்திங்க மட்டும் 5 அடி பாக்ஸ், 7 அடி பாக்ஸ் வச்சுருப்போம். அதுக்கு என்ன காரணம்னா, ஆக்சுவலாக அவன் போகிறது பார்த்திங்கன்னா ஒரு 6-7 ஒரு 5 அடி அந்த மாதிரி ஆகிட்டு தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே மிட்லாண்டிங் நம்ம ஸ்டெப்ஸ் வந்து டாக் லெக்கடு மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். எல் டைப் மாதிரி டாக் லெக்கடு மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் மிட்லாண்டில் பீம் வரும். அதுக்காக அங்கே ஜல்லி வந்து அந்த லெவல் போட்டுட்டு அடுத்த லெவல் ஸ்டார்ட் பண்ணுவோம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக 9 அடி பாக்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பீம் வந்து சும்மா செவுறு மேலே உட்கார வச்சு அது பண்ணுறாங்க. அது சரியான முறை கிடையாது. இது மாதிரி பாக்ஸை வந்து இந்த நமக்கு படிக்கட்டு எந்த லெவல் மிட்லாண்டிங் வருதோ அந்த லெவல் அதுக்கேற்றாப்புள்ள பண்ணுறது சரியான முறையாகும். ஜல்லி போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த மேலே வந்து ஜல்லி போட்டு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த சைடில் 4 பக்கம் ராடு வந்து 4 பக்கம் கரெக்டாக ஒரு இன்ச்சு கவர் பிளாக்கில் சுற்றி இருக்கிற மாதிரி அது பிளான் பண்ணணும். அப்படி பிளான் பண்ணிங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு பீம் போட்டதுக்கப்புறம் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் காலம் ரைஸ் பண்ணும்போது அந்த காலம் நவுந்துருக்காது, கிளியராக இருக்கும். நமக்கு தேவையில்ல இந்த காலம் கிங் அடிக்கிறது இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவும் வராது. இதுக்கப்புறம் வந்து காலம் ஜல்லி போட்டு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து மேலே வந்து ஜல்லி வந்து பேக் பண்ணும். ஜல்லி வச்சு அந்த முக்கால் ஜல்லி திருப்பி அங்கங்கே ஒரு 4-5 ஜல்லி வச்சிங்கன்னா அடுத்த லெவலுக்கு போகும்போது அது ஒரு ஃபுல் அந்த லாக் செட்டிங் வந்து கரெக்டாக பாண்டிங்கில் இருக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம காலம் வந்து 9 அடி போட்டிருக்கோம். அது ஸ்ட்ரக்சர் இன்ஜினியராக டிராயிங் கொடுப்பாங்க. பீம் என்னோட சைஸு நம்ம 1 அடி சைஸ் வரனா 9 அடி போடுவோம். சில இடத்துல வந்து 1.25 அடியாக இருந்தால் 8.25. அது மாதிரி அதுக்கேற்ற போல் நம்ம சைஸுக்கு ஏற்ற ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் டிசைன் கொடுப்பாங்க. அந்த பீமுக்கு ஏற்ற போல் காலம் பாக்ஸ் ஜல்லி ஹைட் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் டிசைன் பண்ணி அந்த டிராயிங் வாங்கி
பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்கள். சும்மா தேவையில்லாமல் குத்து வைவாக போடுறேன்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. அது சரியான முறை கிடையாது. எல்லா வீடும் நிற்கிறது தான், ஆனால் டிசைன் படி செய்யணும். நம்ம எப்போ வர்தா புயல் பார்த்தோமோ அதுக்கப்புறம் என்ன வேணால் நடக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம தற்காப்பாக முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஃபைனலாக ஜல்லி போட்டதுக்கப்புறம் இந்த ப்ளம்ப் அப் செக் பண்ணணும் 2 சைடு. வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த கவர் பிளாக்கை வந்து 4 சைடு வைக்கணும். 4 சைடு வைக்கிறதுனால இந்த காலம் வந்து ஒதுங்காமல் கரெக்டாக சென்டர் பொசிஷன் நிற்கும். இது மாதிரி ப்ளம்பர் பார்த்து செக் பண்ணும்போது 2 சைடும் செக் பண்ணணும். அப்போ தான் காலத்தோட 90 டிகிரி வந்து நமக்கு கிளியராக இருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.